moontrends நேயர்களுக்கு வணக்கம். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா IPL prediction-ல வந்து நம்ம 4வது மேட்ச்ல தான் இருக்கோம். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா RCB vs பஞ்சாப் வந்து நம்ம பெங்களூர்ல தாங்க பார்க்க போறோம். சோ நமக்கு பெங்களூர் பொறுத்த வரைக்கும் தெரியும், பயங்கரமான ஒரு பேட்டிங் பேச்சு, ஒரு சின்ன கிரவுண்ட், ஒரு சின்ன பிளேயர் வந்து இப்படி பண்ணாலே அப்படியே 6 போய்டும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். சோ இதுல வந்து ஒரு டஃப்பான மேட்சா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஷிகர் தவன் போன வாட்டி ஒரு IPL வந்து பயங்கரமான ஒரு லாஸ்ட்ல இருந்து இப்போ வராரு. ஸோ லாங் பீரியடா வந்து ஷிகர் தவன் ஒரு பெரிய மேட்ச் ஆடாமையும் இருக்காரு, ஒரு இன்டர்நேஷனல் மேட்சும் அது சரியா ஆடவும் இல்லை. ஸோ இதுல வந்து இப்ப யார் வின் பண்ணுவாங்க நம்ம கிளிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா எடுக்கலாமா? வாங்க, வர சொல்லுங்க. வாங்க ராஜா. கடந்த காலங்கள் என்ன நடந்தது, என்ன நடக்க போற மேட்ச்ல யார் ஜெயிப்பான்னு பார்த்து சொல்லணும். ஸோ ஒரு ஒரு நல்ல என்கவுண்டரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சுக்குமரா, செந்திலாண்டவா, தீட்டை திட்டங்கள் உங்க ராசிகளுக்கு நிறைவேறுன்னு சொல்லணும். எம்பெருமான வணங்கி ஈசனை நாடி நல்ல வாக்கு சொல்லணும், நாவல பொருந்தணும், உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லு. ஆளுடன் நல்லா இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. கிரகாதிபுரன் ராச அமைப்படி வந்த ஜாதகம் 5வது ஜோதிடமா வந்திருக்கு. வந்து இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ண போறது வந்து பஞ்சாப் அப்படின்னு வந்து நம்ம கிளி ப்ரெடிக்ட் பண்ணிருக்கு. ஸோ வந்து நமக்கு நல்லாவே தெரியும், இந்த வந்து பெங்களூர் ஸ்டேடியம்ல வந்து மேட்ச் வந்து ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது யாராலையும். வந்து எந்த டீம் ஆனால் எப்போ வேணா ஜெயிக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல வந்து இந்த வாட்டி பெங்களூர் தோக்க போகுது அப்படின்னு வந்து நம்ம கிளி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கு. ஸோ வந்து முதல் முறையாக வந்து ஒரு பஞ்சாப் கிங்ஸ் இந்த வெற்றியை வந்து பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈவினிங் மேட்ச்ல பார்க்கலாம்.